என்னம்மா? குளிரா? தொண்டையில கஷ்டமா? ஆமா பாட்டி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே டேப்லெட் எடுக்க உடனே போகக்கூடாது. நம்ம வீட்டுல ஒரு சிம்பிள் ரசம் இருக்கு. அத ட்ரை பண்ணலாமா? இது எல்லாம் நம்ம வீட்ல இருக்கிற சாமான்தாம்மா. மிளகு, சீரகம், பூண்டு இந்த 3 சேர்ந்தா உடனே மறுமாரி வேலை செய்யும். மிக்ஸியில் போடாதேம்மா. கையால இடிச்சாதான் சுவையும் குணமும் அதிகம். இத ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா சிம்மர் ஆகணும். அப்போதான் நல்ல ரசம் வரும். இந்த சூப்ப குடிமா, நல்லா இருக்கும். இத சாப்பிட்ட உடனே உடம்பு லைட்டா இருக்கும். தொண்டையை ரொம்ப நல்லா ஃபீல் ஆகுமா. உடனே ரிலீஃப் கொடுக்குது. நாங்க எல்லாம் இந்த மாதிரி தான் வளர்ந்தோம். அப்போ டேப்லெட் எல்லாம் ரொம்ப ரேரு. நீயும் ட்ரை பண்ணிட்டு பாருமா, உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரிம்மா, நான் ட்ரை பண்ணுறேன். இன்னும் இப்படி டிப்ஸ் வேணும்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோ.